மக்களே, நான் உங்கள் ஜப்பார் பாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுட் ஏரியா தமிழ். என் கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோயல், நம்மளோட சப்ஸ்கிரைபர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெரால்ட்ஸ் கிச்சன் அப்படின்ற யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கார். கரெக்டாக அந்த உச்சரிப்பு கரெக்டாக சொன்னால் ஜெரால்ட்ஸ் கிச்சன். இப்போ இங்கே நம்ம கிச்சனுக்கு ஏன் வந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக ஒரு சூப்பரான மங்கோல்ஸ் சிக்கன் செஞ்சு காமிக்க போகிறார் இல்லையா? இப்போ நீங்கள் ஃபைனல் இயர் தானே படிக்கிறீங்க? ஃபைனல் இயர் படிக்கணும். கேட்டரிங் காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு, ஃபைனல் இயர். எப்படி படிப்பு போயிட்டு இருக்கு ஜோயல் உங்களுக்கு? நல்லா போயிட்டு இருக்கு. எவ்வளோ இந்த கோவிட்னால பாதி கிளாஸ்க்கே போகல. அப்படியா? ஆன்லைன்ல போதா? ஆன்லைன்ல எப்படி அவங்க சொல்லி கொடுப்பாங்க, நீங்க சமைப்பீங்களோ? இல்லை பை, ஃபுல்லாக தேரி தான். சரி. ஜோயல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹோட்டலுக்கு வந்து ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு போனோம். அங்கே ஜோயல் வந்து ட்ரைனிங் வந்திருந்தார். எத்தனை மாதம் ட்ரைனிங் வந்தீங்க? 2 months அங்கே ட்ரைனிங்கில் இருந்தார். ஆனால் அங்கே நம்ம போனதுக்கப்புறம் என்ன பண்ணார், அவர் ட்ரைனிங்கை விட்டுட்டு நம்ம கூட வந்து சிரித்து பேசிக்கிட்டே இருந்தார். பாய் உங்களுக்கு என்ன பாய் வேணும், என்ன பாய் வேணும் அப்படின்னு செம்மையாக கவனிச்சிட்டு இருந்தார். ஏன்னா எத்தனை வருஷம் ஆச்சு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி? நான் லாக்டவுனில் தான் வீட்டில் சும்மா இருக்கும்போது. 1 வருஷம் இருக்குமா? இருக்கும். அந்த 1 வருஷத்தோட அந்த பாசம் பின்னி பெடலை எடுத்துருச்சு. நான் ஒரு கட்டத்தில் கேட்டேன், எப்படி ஜோயல் நாளையிலேருந்து உங்களை துரத்தி விட போகிறாங்களா இங்கேருந்து, ஏன்னா என் கூடயே சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். துரத்தி உள்ளே இல்லை. சரி, இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் என்ன ஜோயல் பண்ண போகிறோம்? நம்ம ஃபர்ஸ்ட் சிக்கன் மேரினேஷன் பண்ணணும். ரைட்டு. இந்த சிக்கன் வந்து 1/2 kg ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கு. சரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணணும். கையில் போடலாம்ல போய்? ஆமாம்மா ஜோயல், நீங்கள் வந்து காலேஜில் எப்படி நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிறீங்களோ அதே மாதிரியே செஞ்சு காமிக்கணும். நீங்கள் எவ்வளோ போடுறீங்கன்னு மட்டும் சொல்லிடணும். 2 கை, 2 விரல் சிட்டிக்கு, 2 சிட்டிக்கு அளவுக்கு போட்டாங்க. ஏன்னா நான் சொல்லிடுறேன், 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். எனக்கு வந்து டேபிள் ஸ்பூன் தான் சொல்லி பழக்கம் நம்ம சப்ஸ்கிரைபருங்க. உங்களுக்கே தெரியும்ல. ரைட், நீங்கள் போடுங்க, நான் எவ்வளோ அளவு நீங்கள் போடுறீங்கன்ற ஸ்கேன் பண்ணி அப்படியே சொல்லிடுறேன். அடுத்தது பெப்பர். 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு பெப்பர் ஆட் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர். ஓகே. சோள மாவு சும்மா ஒரு லைட்டாக போடணும். ஓகே, நான் சொல்கிறேன். ஓகே, 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மைதா மாவு இதுவுமே 1/4 டேபிள் ஸ்பூன். மைதா மாவு 1/4 டேபிள் ஸ்பூன், சோள மாவு 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு முட்டைலாம் வேணாமா ஜோயல்? இது கலரு கலர் இல்லை, இது ஒயிட் கலர் தான் இருக்கணும். சரி. அந்த மிக்ஸ் பண்ணும்போது அது ரெட் கலராக மாறினது. எல்லாம் சாஸ் போடுறோம்ல. இது வந்து நார்த் இந்தியாவில் சில்லி சிக்கன் பதிலாக மங்கோலியன் சிக்கன் சாப்பிடுவாங்கல்ல. நம்மளுக்கு எல்லாம் ஃபேமஸ் வந்து சில்லி சிக்கன் தான். இப்போ ரெஸ்டாரண்ட் போனால் சில்லி சிக்கன் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ இதை பார்த்தோன்னே இந்த டிஷ்ஷை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல டேஸ்ட்டாக செஞ்சு செம்மையாக இருக்குமா? அவ்வளோதான். இதில் 4 ஐட்டம் தான் போட்டிருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 minutes மேரினேஷன் நம்ம விட்டுருணும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணுவோம். இவர் சேனலில் பார்த்தீங்கன்னா ஜோயல் வந்து பேச மாட்டார். லைட்டாக மியூசிக் போயிட்டே இருக்கும். டிஷ் அப்படியே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடுவார். இன்னைக்கு நிறைய பேச வைக்க போகிறேன். பேசணும் நீங்கள். பேசுகிறேங்க ஜோயல். இப்போது 5 minutes ஆச்சு. 5 minutes-ஆக ஊறிட்டு இருக்கு மசாலா. இதுக்கப்புறம் ஏதாவது மிக்ஸ் பண்ண வேண்டியது? இப்போ வந்து கொஞ்சம் மைதா மாவு போட்டு ஆயில் கொஞ்சம் ஊற்றி ஃப்ரை பண்ண அந்த பேட்டர் மாதிரி பண்ணணும். சரி, இப்போ என்ன பண்ண, அடுப்பு பற்ற வச்சு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாமா? ஓகே. இந்த பேன் ஓகே தானே? ஓகே. இது வந்து நல்ல டிப்பாய் ஃப்ரை ஆகணுமா, இல்லை சும்மா இந்த கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதுமா? இல்லை, ஷாலோ ஃப்ரை இல்லை, நல்லா டிப்பாய் ஃப்ரை ஆகணும். அப்போ நிறைய ஆயில் ஊற்றணும். ஓகே, நீங்கள் ஒரு 1/2 kg கிட்ட ஊற்றிட்டீங்க. ரைட். 1/2 கிலோ ஊற்றிருக்காரு. 1/2 கிலோ சிக்கன் இன்னைக்கு செய்ய போகிறது. 1/2 கிலோ சிக்கன், 1/2 கிலோ ஆயில், 1/2 லிட்டர் ஆயில். வந்து சின்ன பேனாக வச்சுருந்தோம்னா ஒரு 1/4 கிலோ ஆயில் கூட போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஃப்ரை பண்ணி கொஞ்சம். ஏன்னா ஆயில் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ மறுபடியும் யூஸ் ஆகுதுன்னு சொல்லும்போது. சரி, இப்போ இந்த ஆயில் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே ஏதாவது இப்போ மைதா மாவு ஆல்ரெடி நீங்கள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மைதா, 1/4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அது வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுருக்கோம். ஆமாம். இது வந்து பிஃபோர் ஃப்ரை பண்ணுற முன்னாடி அந்த பேட்டர் ஸ்டேஜ் கொண்டு வரணும். இப்போ நம்ம சரி, இந்த விரல் அளவு தானே ஜோயல்? ஆமாம். 1 டேபிள் ஸ்பூன் போட்டார். 4 விரல் அப்படியே எடுத்து போட்டு கொஞ்சோண்டு ஆயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்காரு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே. எண்ணெய் கொதிச்சு இப்போ வந்து ஒன்றா போடணும். அது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டக்கூடாதோ? ஒட்டக்கூடாது. சரி. இதில் வந்து பீஸ் வந்து இந்த மாதிரி தான் லென்த்தாக கட் பண்ணணும். ஆமாம். சின்ன பீஸாக இருந்தால் பார்க்கறதுக்காக. இது வந்து ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 4 minutes 75% இதில் குக் ஆகணும். மீது வந்து அதில் பண்ணுவோம், அது குக் ஆகிடும். ஓகே. மிக்ஸ் பண்ணி விடலாமா?
சரி, இப்போ இதில் இந்த மைதா மாவு கலந்தோம், கார்ன்ஃப்ளவர், பெப்பர் அண்டு சால்ட் 4 ஐட்டம். ஆயில் போட்டதுக்கு காரணம் என்ன? ஆயில் வந்து என்ன, இந்த சிக்கன் வந்து தண்ணி இருக்கும் சிக்கனில். சரி, இப்போ ஆயில் போட்டு தண்ணியோட சிக்கன் போட்டால் வெடியும்ல ஆயில், அதனால ஆயில். ஓகே, மற்றபடி எதுவும் கிடையாது. இல்லை. ஓகே, நம்மளுக்கு அப்போ வெடியிலன்னா நம்ம ஆயில் சேர்க்க வேண்டாம், ஏன்னா ஆயிலில் தான் நம்ம ஃப்ரை பண்ணுறோம்ல. ஓகே, சரி, இது வரைக்கும் எத்தனை ரெசிபி கற்று வச்சுருக்கீங்க நீங்கள்? 3 வருஷமாக படிக்கிறீங்க. ஒரு 50 அந்த மாதிரி தெரியும். சூப்பர் சூப்பர். முடிஞ்சிருச்சு நினைக்கிறேன். எடுத்துடவா? இல்லை முடிஞ்சா முடியலையா? இல்லை பாய், இன்னும் முடியணுமா? நல்லா மொறுமொறுன்னு ஆகணுமா? மொறுமொறுன்னு ஆகும். அப்புறம் போய் கொஞ்சம் தூங்கி எழுந்துட்டு வரட்டா? டக்குன்னு முடிஞ்சிடும். எந்த அளவுக்கு இதில் டிப் ஆகுமோ அந்த அளவுக்கு போட்டு எல்லாம் பிரித்து ஒன்று இல்லைன்னா ஒட்டிக்கும். சரி, ஃபைனலில் சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். என் வீட்டில் நீங்கள் அடிக்கடி செஞ்சு பார்த்து சாப்பிடுவீங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். அம்மா எப்படி இருக்காங்க? அம்மா நல்லா இருக்காங்களா? உங்கள் சேனலில் வீடியோலாம் பார்ப்பாங்க. சரி, உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொன்னது, ஜோயில் நீ எதுக்கு போயிட்டு இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ஜோயில் என்னன்னா ஒரு ஃபுட்டி, ஜோயிலை பார்க்கும்போது தெரியும் நம்மளுக்கு ஃபுட்டி அப்படின்றத. சின்ன வயசுலேருந்து ஆசை. நான் வந்து கேட்ரிங் தான் படிக்கணும், சமையல் ஃபீல்டில் தான் போகணும் அப்படின்னு. ஜோயில், நீங்கள் எப்போ சொந்தமாக ஹோட்டல் ஓப்பன் பண்ணுவீங்க? ஓப்பன் பண்ணிடுவாங்க. 5 இயர்ஸ் கழிச்சு பண்ணிவிடுவேன். 5 இயர்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. என்ன பேர் வைப்பீங்க? பேர் இன்னும் டிசைட் பண்ணல. இப்போதைக்கு யூடியூப் சேனல் பேர் தான் வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் வீட்டில் எல்லாரும் திட்டுறாங்க. எல்லோரும் கஷ்டப்பட்டு காசு கொடுத்து கட்டினா நீயே உன் பேரை வச்சு அப்படி. ஜோயில், நான் என்ன தெரியுமா சொல்கிறேன் ஜோயில், இப்போ வந்து அந்த ஜெரால்ஸ் கிச்சன் அப்படின்ற உங்கள் நேம், அந்த சேனல் நேம். ஆமாம், நீங்கள் அது ரெஸ்டாரண்ட்டுக்கு வைக்காதீங்க. உங்களுக்கு 2 ஆப்ஷன் தரேன் நான். என்ன ஆப்ஷன்னா, 5 வருஷம் கழிச்சு எப்படியும் கல்யாணம் ஆகிடும். ஒய்ஃப் பேரா அம்மா பேரா? இப்போ மாட்டினீங்க. அம்மா பேர் தான் வைப்பேன். மாட்டினாரு. ஏதா இந்த வீடியோ வந்து சேனலில் தான் இருக்கும். 5 வருஷம் கழிச்சு கூட உங்கள் ஒய்ஃப் கூட இந்த வீடியோ பார்க்கலாம். ஓ, அந்த டைம்லேயே நீ சொல்லிட்டியா அம்மா பேரை அப்படின்னா? இல்லை பாய், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். கடைசியில் கல்யாணமே வேண்டாட்டாருங்க. சும்மா சொன்னேன், 2 பேர் வரா மாதிரி வச்சிருந்தோம். இது எப்படி இருக்கு? அப்போ கல்யாணம் பண்ணிப்பீங்க? கன்ஃபியூஸ் பண்ணுறோம்ல. ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் வைப்பேன். எங்கள் அம்மா பேர் ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ. ஓகே, அவங்களுக்கு என்ன வரும் அது 2 வச்சுட்டு ஹோட்டல் போட்டுங்க. அவ்வளோதான், 2 பேர். ஆமாம், கரெக்டு. எதையே வேலை வாங்கிட்டு இருக்கீங்க? இல்லை பாய், நீங்கள் தான் பாய் எடுத்தீங்க. அதுதான் எடுத்துடலாமா? 75% ஆயிடுச்சு. மீது அதில் ஆயிடணும். சில்லி சிக்கன் செஞ்சுருக்கீங்களா? பண்ணியிருக்கேன். சில்லி சிக்கன், டிராகன் சிக்கன் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்ட்டு மங்கோலியன் சிக்கன். இப்போ பேலன்ஸ் இருக்கிறதையும் சேர்த்துடலாம் மொத்தமாக. அவ்வளோதான். இப்போ 3rd ரவுண்டும் வந்து ஜோயில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டாரு. ஓரமாக வச்சிடலாமா? வச்சிடலாம். இதை எடுத்துடலாமா? எடுத்துருங்க, சூடாக இருக்கும் தெரியும்ல. இப்போ அடுத்தது என்ன வேணும் ஜோயில்? இப்போ வந்து ஃப்ரை பேனில் எடுத்து நம்ம பண்ண வச்சுக்கோ. இந்தாங்க, என்னென்ன வேணும்னு கேளுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன். அப்போ தான் நானும் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ லைட்டாக ஆயில் ஊற்றுக்கணும். ஓகே, நீங்கள் ஊற்றுங்க. எவ்வளோன்னு சொல்கிறேன் நான். 2 டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்காரு. 1/2 கிலோக்கு. 1/2 கிலோ. நீங்களாம் வந்து சும்மா அந்த ஹோட்டலில் செய்யும்பொழுது டக்கு டக்குன்னு ஒரு அளவாக போட்டு செய்வீங்கல்ல. நீங்கள் யாருக்கும் இல்லை, நீங்கள் ஒரு மெஷர் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கற்றுக் கொடுக்க. நான் சும்மா கையில் எடுத்து போடுவேன், அது நல்லா வந்துடும். மெஷர்மெண்ட் தெரியாது. இல்லை, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அப்படி தான் கற்றுப்பாங்களா காலேஜில்? இல்லை அவங்களாம் அளவு வச்சுப்பாங்க. அளவு வச்சுருப்பாங்க. பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸான. நம்மளுக்கு கை தான் அளவு. வெரி குட். இப்போ ஆயில் ஹீட் ஆனோட அந்த கார்லிக் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கேஷ் நட் இருக்குது. ஓகே, 2 ஒன்றா போட்டுட்டேன். 2 ஒன்றா இதில் போட்டிருக்கீங்க. இது ஒரு 5 முந்திரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்காரு. அண்ட் 5 பூண்டு உரிச்சி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஆமாம், கரெக்ட். ஆயில் சூடாக இருக்கும், போடுவா? போட்டுங்க பாய்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை லோ ஃப்ளேம்லேயே வச்சு. இதில் முந்திரி அதிகமாக சேர்க்குறதா சேர்த்துக்கலாமா நம்ம? சேர்த்துக்கலாம். மங்கோலியன் சிக்கன் முதல் இது முந்திரி தான் அதிகமாக போடணும். இப்போ ஏன் நீங்கள் 5 போட்டீங்க? டைட் பொசிஷன். அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஆக்சுவலாக சிலிக்கானு. இது வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து மெல்ட் ஆகுறதோ அதில் மிக்ஸ் ஆகுறதோ ஆகாது. இதை பற்றி ஏதாவது பேச முடியுமா ஜுவல் நீங்கள்? சிலிக்கான் வந்து எவ்வளோ ஹீட் பண்ணாலும் எதுவும் ஆகாது. நிறைய பேர் நம்ம சேனலில் கேட்குறாங்க, வந்து கமெண்டில் கேட்குறாங்க, நீங்கள் அது பிளாஸ்டிக்கில் போடுறீங்களே அது சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான். இப்போ ஆனியன் போட்டணும். ஒரு பெரிய ஆனியனை பொடிசாக நறுக்கி வச்சுருக்காரு, கரெக்டாக? இந்த ஆனியனை எப்படி நல்லா பொன்னிறமாக பண்ணுமா? இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக அதை சாஃப்ட் ஆகணும் அந்த ஆனியன், அவ்வளோதான். சரி. ஆனியனை வந்து நல்லா நீட்டாக தான் வெட்டணுமா ஜோயல்? ஆமாம், ஸ்லைஸ் பொடிசெல்லாம் நறுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இது 2 தான் போடணும். ஆனியனு கேப்சிகமும் அதே மாதிரி தான் எடுத்து வச்சு ஜூலியன் மாதிரி கட் பண்ணி. என்னது ஜூலியன்? ரோமியோ ஜூலியன் இல்லை, கட்டிங் பேர் ஜூலியன். ஓகே, அது அப்போனா ஆனியனும் ஜூலியன் தான். ஆமாம், ஓகே, 2 பேர் ஜூலியன். இப்போ காஞ்ச மிளகா 2 இதை வச்சிருவா கீழே ஜூலியன். ஓகே, காஞ்ச மிளகா எத்தனை போடணும்? காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா 2 கட் பண்ணி போடணும். ஆமாம், சரி, ஓகே. 2 காஞ்ச மிளகா நான் ஒன்று போட்டுறேன். 2 கேப்சிகம் போட்டுடலாம். ஓகே. கேப்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 குடம் மிளகாய், 1/2 கிலோ சிக்கனுக்கு 1/4 குடம் மிளகாய், கரெக்டாக? இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட அளவே சொல்லலைல்ல, எப்படி கரெக்டாக சொல்கிறேன்னா? எப்படி ஜோயில் மோஸ்ட்லி வந்து இந்த சைனீஸ் ஃபுட்டு, இந்த நார்த் இந்தியன் ஃபுட்டில் வந்து இந்த கேப்சிகம் சில்லி சிக்கன், டிராகன் சிக்கனு, அப்புறம் வந்து இது இந்த மங்கோல் சிக்கன், வேறு என்ன இருக்குது இதே மாதிரி மெத்தடில்? ஜாப்பனீஸ் சிக்கன் இருக்குல்ல? இருக்கு. எப்படி வேறு ஃப்ரைட் ரைஸில் போடுவாங்க. நான் வந்து ஜாப்பனீஸ் சிக்கன் வந்து இந்த கவர்மெண்ட் பிரியாணி அப்படின்ற ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள்? பார்த்து. எங்கே சொல்லுங்கள்? அது இந்த ராமாபுரம், அந்த டிஎல்எஃப்க்கு ஆப்போசிட்டில் அங்கே வந்து எனக்கு கொடுத்தாங்க அந்த ஜாப்பனீஸ் சிக்கன். அருமையாக இருந்தது. அதுலேயும் கேப்சிகம் இதெல்லாம், இந்த மிளகாயெல்லாம் இருந்தது. அதே டேஸ்ட் இது வந்ததுன்னா நான் இதுக்கு வந்து ஜாப்பனீஸ் பேர் வச்சுருவேன். இப்போ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, எவ்வளோ ஆட் பண்ணணும்? ஸ்பூன் கொடுங்க, நான் ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் கெச்சப். ஓகே, இது என்னப்பா இன்னும் போடணுமா? இன்னும் 1 ஸ்பூன் போட்டுருங்க. ஓகே, 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப். சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூனுக்கு சோயா சாஸ் போதுமா? போதும். ஓகே, அடுத்தது இது சில்லி சாஸ், க்ரீன் சில்லி சாஸ் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ லைட்டாக சால்ட், பெப்பர் ஒரு பிஞ்ச், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு சால்ட்டு. ஆல்ரெடி வந்து நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சிக்கன் மேரினேட் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணலாம். ரைட். பெப்பர் எவ்வளோ? பெப்பர் அதே ஒரு சிட்டிக்கை. ஓகே, பெப்பர் அதுலேயும் 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணோம் மேரினேட் பண்ணும்போது, ஒரு சிட்டிக்கை. எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கணும்? அவ்வளோ நான் சிக்கன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண அவ்வளோதான். ஆட் பண்ணிடவா? ஆட் பண்ணி. ஓகே, இது ஒரு 2 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணி. லோ ஃப்ளேமில் நம்ம ஆரம்பத்துலேருந்தே லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இந்த ப்ராசஸ் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம். இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2-3 நிமிஷம் தான் ஆச்சு. வெங்காயம் கொஞ்சம் சாஃப்ட் ஆச்சு, எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுல்ல. ஆமாம், இது ஒரு ஈஸி டிஷ் மேன். வீட்டில் எல்லாம் பண்ணிக்கும். ஆமாம், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வீட்டில் எதனா கெஸ்ட் வந்தால் ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். 10 நிமிஷம் சிக்கன் வறுத்ததோடு சேர்த்து. போய் மார்க்கெட்டில் யார் வாங்கிட்டு வருது? எல்லாமே ஐட்டம் வீட்டில் இருக்குல்ல, வெங்காயம் எல்லாம். வாய் ஊறுது மேன். சின்ன பேனா இருக்கும், கஷ்டமா இருக்குல்ல? அதுவே உங்களுடைய ஹோட்டலா இருந்தா, இத காலேஜா இருந்தா பெரிய பேன்ல வச்சு மிக்ஸ் பண்ணுவீங்க. இது அவ்வளோதான். இது ஒரு 2 மினிட்ஸ் விட பெரட்டினா தான் அந்த சாஸ் எல்லாம் அந்த சிக்கனில் இறங்கும். அப்போ தான் சாப்பிடும்போது ஸ்வீட் ஆகும். நல்லா அதனால கொஞ்சம் சிக்கனும் சாஃப்ட் ஆகும்ல? ஆமாம். இதெல்லாம் முடிஞ்சிச்சு போல இருக்க? முடிஞ்சிச்சு பாய், அவ்வளோதான். இந்த ஒயிட் கலரில் இருந்தது இல்லையா சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது, இந்த டொமேட்டோ சாஸு, சோயா சாஸு இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதோட கலர் தன்மையே மாறிடுச்சு.
நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா பெரிய பேன் எடுத்து கொடுத்துருப்பேன் சார். இல்லை நீங்கள் சொல்லணும். அவர் என்னன்னா ஒரு மாதிரியே நம்ம எதுன்னா போய் கேட்டுட்டு இருக்கிறது பாய் கிட்ட அப்படியே பழகணும் நம்ம இன்னைக்கு அந்த ஹோட்டலில். இல்லை 1/2 கிலோ சிக்கன் வச்சு இதை செஞ்சுருக்கோம். ஆமாம். இப்போ ரெஸ்டாரண்ட்டில் வந்து இந்த குவான்டிட்டியில் கொடுப்பாங்களா? அவங்க வந்து ரொம்ப மைதா மாவு போட்டு பேட்டர் மாதிரி கொடுப்பாங்க பாய். அப்படியா? சிக்கன் கம்மியாக இருக்கும். சிக்கன் கம்மியாக. அப்போ நம்ம 1/2 கிலோ சிக்கனில் செஞ்சோன்னா எத்தனை பிளேட்ஸ் கொடுக்கலாம்? 2 ரெஸ்டாரண்ட்டில் செஞ்சால் 2 பிளேட்ஸ் கொடுக்கலாம் பாய். 2 பிளேட்ஸ் கொடுக்கலாம். சரி சரி சரி. இப்போ இதையே வந்து நம்ம டிவைட் பண்ணாலே 2 பிளேட்டில் கொடுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சின்ன பீஸாக எடுத்துக்கிறேன் ஏன்னா சூடாக இருக்குது. ஸ்வீட்டாக இருக்கும். அந்த சின்ன பசங்க சாப்பிட்லாம். ஸ்வீட்டும் இருக்குது, காரம் என்னன்னா இந்த க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்தும், காஞ்சி மிளகாய் சேர்த்துருக்கும், பெப்பர் சேர்த்துருக்கும், எல்லாமே கரெக்டாக போட்டு நியூட்ரலாக இருக்குது. சூப்பராக. ஜாப்பனீஸ் சிக்கன் சாப்பிட்டேன்னு சொன்னேன் டெரியாக்கி. ஸோ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது ஒரு மாதிரி டேஸ்ட், இது ஒரு மாதிரி டேஸ்ட். சில்லி சிக்கன் ஒரு மாதிரி டேஸ்ட், ட்ராகன் சிக்கன் ஒரு மாதிரி டேஸ்ட். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடுங்க. பெரிய பீஸாக எடுக்கிறீங்க. நல்லா இருக்கு பாய். ரெகுலராக வீட்டில் செய்கிறேன்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து இது வரைக்கும் அவருடைய சேனலில் இந்த ரெசிபி அப்லோட் பண்ணதில்லை. அதனால் உங்கள் சேனலில் நான் பண்ணிடுறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சூப்பராக அருமையாக செஞ்சு காமிச்சார். இவரோட சேனலோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், போய் பாருங்கள். நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறேன்.